ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அனு vlog. இன்னைக்கு என்ன டிப்ஸ் சொல்ல போறேன்னாக்கா, நைட்ல வந்து சம்டைம்ஸ் நம்மளுக்கு வரட்டு இருமல் வந்துட்டே இருக்கும். படுத்தாக்கா இருமல் வரும், எந்திரிச்சு உட்காந்துட்டாக்கா கொஞ்சம் ஸ்டாப் ஆகும். இந்த மாதிரி ரொம்ப கண்டினியூவா இருமல் வந்துச்சுன்னா, இது வந்து எங்க பாட்டி சொன்ன வைத்தியம், நானே சொல்லலை. இவ்வளோதான், சின்ன இஞ்சி துண்டு, ரெண்டு மிளகு, ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள், அப்புறம் வந்து கொஞ்சோண்டு கல்லுப்பு, ஒரே ஒரு கல்லுப்பு எடுத்து அப்படியே வாயில போட்டு நல்லா மென்று இந்த ஜூஸ் நல்லா முழுங்கிக்கிட்டே இருக்கணும். ஒரு 2 minutes முழுங்கிட்டு ஹாட் வாட்டர் குடிச்சிருங்க. இருமல் வந்து தானா நின்றுடும்.